வெல்கம் டு மை சேனல். நீங்கள் பார்த்து கொண்டிருந்த ரமேஷ் ஸ்டாப் 10 டாபிக்ஸ் பேசிக் கொண்டிருப்பது ரமேஷ். ஸோ இன்னைக்கு 10 டாபிக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுற வகையில் இருக்கலாம். ஸோ உங்களாலான சப்போர்ட் எனக்கு கொடுத்தாதான் எனக்கும் நிறைய வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ என்னாலான மோட்டிவேஷனாக நான் உங்களுக்கு டெய்லியும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கனால எனக்கும் நிறைய மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டாபிக் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். ஸோ அப்துல் கலாம் சார் தான். ஸோ அப்துல் கலாம் சார் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சிருக்காரு. ஸோ அவர் எங்க பிறந்தாருன்னா ராமேஸ்வரம், தமிழ்நாட்டில் 1931 அக்டோபர் 15 ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர். ஸோ இவர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல ஃபைட்டர் ஜெட்ல 9 பேரா செலக்ட் பண்ணப்பட்டாங்க. ஸோ 8 பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. ஆனா 9ஆளா இவர் இருந்திருக்காரு. ஆனா இவர் நிராகரிக்கப்பட்டுட்டார். ஏன்னா அந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டிருந்தனாலதான் ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு இவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா உருவெடுத்து நிக்கிறாரு. ஸோ இவ்வளவு அப்துல் கலாம் சார் பல இடங்கள்ல சாமியாவை நடிச்சு கும்பிடப்படுறாரு. ஸோ இதெல்லாம் போற்றத்தக்க வகையில் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இவர் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு. ப்ராஜெக்ட் டெவில் அண்ட் ப்ராஜெக்ட் வேலியன்ட்ன்ற 2 பேரும் நியூக்ளியர் பாம்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்து எதிரி நாடுகளை பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய நியூக்ளியர் பாம்ஸாவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இவருக்கு 40க்கும் மேற்பட்ட பட்டங்களை பல பல்கலைக்கழகங்கள் வழங்கி இருக்குன்னே சொல்லலாம். நம்ம பார்க்க போற செகண்ட் டாபிக் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஃபுட்டு தான். ஃபுட்டுனாலே நம்மளுக்கு முத ஸ்நாக்ஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ ஸ்நாக்ஸ்ல இப்ப முத பார்க்க போறது பொட்டேட்டோ சிப்ஸ். இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி உருவாச்சுன்னா, ஜெர்மனின்ற நாட்டில் ஒரு சர்வர் நார்மலா ஒரு பொட்டேட்டோவை சும்மா ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு வேகாம சாப்பிட்டதுனால வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் திட்டிருக்காங்க. சார் என்ன சார் இது இந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் இருந்தா யார் சார் சாப்பிடுவோம், உங்க ஹோட்டலுக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படின்ட்டு சும்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சர்வர் ரொம்பவுமே மன வருத்தப்பட்டுட்டாரு. ஏன்னா அவர் இப்பதான் ஹோட்டல் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டிஷ்ஷை கொடுத்துருக்காரு. ஸோ அப்பயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பொட்டேட்டோ சிப்ஸ் ஸ்லைஸ் பண்ணி எண்ணெயில போட்டு வறுத்து சும்மா மேலாப்ல பெப்பர் பொடி எல்லாம் தூவி கொடுத்துருக்காரு. சோ அதுதான் இன்ன வரைக்கும் நம்ம எல்லாரும் சாப்பிடுற ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ். சின்ன பிள்ளைங்கல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் சாப்பிடுற ஒரு சிப்ஸா அமைஞ்சிருக்கு. எதனாலனா அது நம்ம உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெப்பர் பொடி அதுல எல்லாமே நம்ம ரொம்ப ஒரு நல்லதாவே இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தேர்ட் டாபிக் என்னன்னா, ப்ரூஸ்லி. ப்ரூஸ்லியை பத்தி நம்ம சொன்னாலே உங்களுக்கு எல்லாமே வர்றது மார்ஷியல் ஆர்ட் லெஜெண்ட் தான் சொல்லலாம். ஏன்னா இவர் கண்ணிமிக்க நேரத்தில் தாக்குற ஒரு வேகமா தாக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர் அடிச்சாலே செவரெல்லாம் உடஞ்சிருன்ற ஒரு ஃபேக்டுமே கண்டிப்பா இருக்கு. இதை நான் தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ பார்ட்ல சொல்றேன். சோ இவர் என்னன்னா 13 to 14 வயசுலயே மூவி நடிக்க வந்துட்டாரு. 14 வயசுலயே இவர் மார்ஷியல் ஆர்ட் கத்துக்கிட்டாரு. சோ இவர் என்னன்னா அந்த வயசுலயே அவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிறாரு. சோ இவரோட முகபாவனை அண்ட் ஃபைட்டிங் டெக்னிக்ஸ் தான் இவரோட வளர்ச்சிக்கு மிகவும் காரணமாவே அமைஞ்சிருக்கும். சோ இன்னுமே நம்மளுக்கு ப்ரூஸ்லியே தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. சோ நான் அதை ஃபுல்லா கேதர் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்ட்ல சொல்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற 4th டாபிக் என்னன்னா, ஃபுட்பால் தான். ஃபுட்பால்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கிறிஸ்டியானோ ரொனால்டோ, மெஸ்ஸி தான். ஆனா இப்ப நம்ம அதை பார்க்க போறதில்ல. இப்ப நம்ம ஃபுட்பால் எப்படி முத உருவாச்சுன்றதான் பார்க்க போறோம். ஃபுட்பால் எப்படி உருவாச்சுன்னா, சைனான்ற நாட்டுல சும்மா நார்மலா தெருக்கல்ல விளையாடுற ஒரு ஸ்போர்ட்டா தான் முத இருந்துச்சு. சோ அப்ப நான் வெளிநாடுகள்ல அதிகமா பார்க்கப்படும் ஸ்போர்ட்டுமே அதுதான். முத ஃபுட்பால் யாராலையுமே கண்காணிக்கப்படாம இருந்துச்சு. சோ அதுக்கப்புறம் 1314 அப்ப பிரிட்டிஷ்ல ஃபுட்பாலை அந்த கவர்மெண்டே பேன் பண்ணிருக்காங்க. ஏன்னா அது நோ ரூல்ஸ்ன்ற ஒரு விஷயம் முத இருந்துச்சு. ஏன்னா அந்த நோ ரூல்ஸ்ன்றதுனால பல உயிர்கள் அடிபட்டு மிதிப்பட்டு நிறைய இடங்கள்ல இறந்து போயிருக்காங்க. சோ அதனால ஃபுட்பால் உலகத்திலேயே வைலண்டான ஸ்போர்ட்ன்றே முத சொல்லியிருக்காங்க. ஃபுட்பால் மிகவும் அதிக மக்களால பார்க்கப்படும் ஸ்போர்ட்டா அமைஞ்சிருக்கு. இதை யாரு எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? 3.4 பில்லியன் மக்களுங்க. இது நம்மளால நம்ப முடியாம இருக்கலாம். சோ அதுதாங்க உண்மையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற 5வது டாபிக் கிரிக்கெட் தான். கிரிக்கெட்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்போர்ட்னே சொல்லலாம். சோ கிரிக்கெட்ல முத ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ்ல பெயில்ஸ் எல்லாம் விளையாண்டாங்க. சோ உங்களால நம்ப முடியுதா? அதுதாங்க உண்மையே. கிரிக்கெட்ல பெயில்ஸ்னா இந்த ஸ்டெம்புக்கு மேல 2 கோடு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அதுதான். அந்த மேட்ச் விளையாடுறப்ப மேல இருந்து காத்து வேகமா அடிச்சதுனால அந்த பெயில்ஸ் எல்லாம் விளையாண்டாங்க. சோ இது ஒரு முக்கியமான ஒரு உண்மை. சோ அதுக்கப்புறம் கிரிக்கெட்டர் வேகமா பாலை எடுத்து அடிச்சாருன்னா அதை நம்ம வெறும் கையால மட்டும் தாங்க பிடிக்கணும். ஆமாங்க, கையால பிடிக்காம நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் மூலமா இல்லனா தொப்பியை வச்சோ இல்ல கை இடுக்குகள், அதாவது கை கம்புக்கூடு வழியா பிடிச்சாலோ இதெல்லாம் அவுட்டே கிடையாது. சோ இப்ப கிரிக்கெட்டரோட காலில் LBW அல்லது விக்கெட் கீப்பர் பிடிச்சிட்டாலோ இல்ல பேட்டோட எட்ஜில பட்டாலோ அப்பீல்னு சொல்லணும். அப்பீல்னு சொல்லாம அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா அதை நம்ம அவுட்னே கருத மாட்டாங்க. ஏன்னா இப்ப நீங்க ரிப்ளை போட்டு பார்த்தாலுமே நீங்க அப்பீல்னு சொன்னீங்களான்றதுதான் பாப்பாங்க.
நம்ம பார்க்க போற 6th டாபிக் என்னன்னா தளபதி விஜய் அண்ணனை பத்தி மட்டும்தான். ஸோ அவரை வந்து சொன்னாலே டான்ஸ் அண்ட் ஆக்ஷன் அண்ட் ஆல் ரவுண்டருங்க, சிங்கர்ல இருந்து எல்லாமே ஆல் ரவுண்டர் தான். ஸோ அவரோட படத்துல வெறும் 500 ரூபா தான் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஆமாங்க, இதை சொன்னா நம்ப முடியுது அவங்களால. வெறும் 500 ரூபா தான் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஆனா இப்ப T65ல தளபதி 65ல அக்ரிமெண்ட்ல படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிற ஒரே ஆக்டர்னா நம்ம தளபதி விஜய் அண்ணன் மட்டும்தான். ஸோ அவரோட எஃபர்ட்னால மட்டும்தான் இவ்வளவு தூரத்துக்கு வளர முடிஞ்சதுன்னே சொல்லலாம். எப்பயுமே அவர் வந்து தன்னோட ஃபர்ஸ்ட் டே வந்து அவரோட படம் ரிலீஸ் ஆகும்போது எப்பயுமே அவர் தியேட்டருக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு மாஸ்க் ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சாதாரணமா அண்டுக்கிட்டு எப்பயும் போலதான் அவர் படத்தை ரசிச்சுட்டு இருப்பாரு. ஸோ ஒரு 20 நிமிஷத்துக்கு ஃபேன்ஸ் எல்லாம் எந்த மாதிரி சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவரே வந்து சரியா நல்லா இருந்துச்சு அப்படின்னா போயிடுவாருங்க. ஒருவேளை சாட்டிஸ்பேக்ஷன் ஆகலன்னா அதுல என்ன சாட்டிஸ்பேக்ஷன் ஆகலன்னு பார்த்துட்டு அடுத்த படத்துல அதை அவரே திருத்திக்குவாரு. ஸோ இதெல்லாம் எனக்கு தளபதி வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்க. ஸோ என்னோட இன்ஸ்பிரேஷனுமே அவர் தான். ஸோ அவரை மாதிரி நான் வந்து மேல வரணுன்றதுதான் என்னோட ஆசை. நம்ம எல்லாருமே நம்ம வந்து அவரை மாதிரி ஒவ்வொரு முயற்சியா எடுத்து படிப்படியா முன்னேறி வரணும். பூவே உனக்காகன்ற படத்துல ஹார்ஸ் ரைடிங் போகும்போது மேல பாலைவனத்துல இருந்து 100 அடிக்கு மேல இருந்து குதிரையில இருந்து விழுந்துட்டாருங்க. சோ அவர் உருண்டு விழுந்துட்டு 100 அடியுமே முழுசாவே உருண்டு விழுந்துட்டாருங்க. சோ அவர் விழுந்ததுக்கு அப்புறம் அவர் மேல அந்த மண்டலம் தட்டி விட்டுட்டு சோ வாங்க அடுத்த டேக்கு போலாம் அப்படின்ட்டு ஹம்பிளாவே சொல்லிட்டாருங்க. சோ அவர் உடம்புலனா அவ்வளவு வலி இருந்திருக்கு. சோ அதெல்லாம் பொருட்படுத்தாம தன்னோட ஃபேன்ஸ்க்காக மட்டுமே உயிர் வாழ்ற ஒரு மனிதர். நம்ம பார்க்க போற 7th டாபிக் என்ன MS தோனி சார் தான். சோ அவரோட நம்பர் அண்ட் பிறந்த நாள் 7லயே அமைஞ்சதுனால சோ அவரோட டாபிக்குமே 7லயே வச்சுட்டேன். சோ அவரை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ஸ்லாம் இருக்கு, வாங்க பார்க்கலாம். சோ MS தோனி சார் சொன்னா கேப்டன் டீம் சூப்பர் கேப்டன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படலாம். சோ அவர் கேப்டன் கூல் என்றே அழைக்கப்படுகிறார். சோ MS தோனி அன்டோல்ட் ஸ்டோரியில நிறைய விஷயங்களை கொஞ்சம் படத்துக்காண்டி ரீமேக் பண்ணிருக்காங்க. முத அவரை கேப்டனா அறிவிச்சது வந்து சச்சின் டெண்டுல்கர் சார் தான். அவர் வந்து கேப்டனா இருக்கணும்னு இது பண்ணாரு. ஏன்னா எந்த மேட்ச்ல எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே அவர் வந்து அமைதியா இருந்து கூலாவே இருந்து மேட்சை முடிச்சிருவாருங்க. சோ அவருக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச உணவுனா அவருக்கு சிக்கன் அண்ட் சாக்லேட் தாங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே மேட்சை முடிச்சுட்டு வந்து சிக்கன் அண்ட் சாக்லேட் சாப்பிட்டுருவாராம். சோ அவருக்கு மிக பிடிச்ச ஸ்போர்ட் வந்து WWE. சோ அந்த WWE நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு உயிரான ஸ்போர்ட்னே சொல்லலாம் அவருக்கு. சோ அந்த WWE ஹல்காகன்ற ஒரு ஃபைட் போடுறவர் மட்டும் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமாங்க. சோ இன்னும் MS தோனி சாரை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ்ல இருக்கு. சோ நான் அதை அடுத்த வீடியோல உங்களுக்கு பாட்டுல போட்டு விடுறேன். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற 8th டாபிக் என்னன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படங்களை பத்தி தாங்க. சோ இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எப்படி உருவாச்சுன்றதை சொல்றேன். ஏன்னா இது வந்து என்னோட ஃபேவரட் மட்டும் தான், உங்களோட ஃபேவரட்டுமே இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா அந்த காரை வச்சு நிறைய விஷயங்கள் அவங்க கொண்டு வந்ததுனால சோ நான் அதை பத்தி சொல்றேன். சோ இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் முத எப்படி உருவாச்சுன்னா மேக்ஸின் ஆர்டிகல்ல 1998ல பப்ளிஷ் ஆன ஒரு புக்ல இருந்து தாங்க எடுக்கப்பட்ட படம் இது. சோ இது வந்து ரேசர் எக்ஸ்ன்ற ஒரு மூவில இருந்து இன்ஸ்பயர்ட் ஆக எடுக்கப்பட்ட ஒரு மூவிங்க. சோ இந்த படத்துக்கு முத ரெட் லைன் தாங்க அது வந்து ஃபர்ஸ்ட் டைட்டில் வச்சாங்க. ஆனா இந்த ரெட் லைன் டைட்டில் இதுக்கு வந்து செட் ஆகல, ஏற்கனவே ஒரு படத்துக்கு வச்சுட்டாங்கன்றதுனால அது அவங்களால வைக்க முடியல. ஆனா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ன்ற டைட்டில் ஏற்கனவே யூனிவர்சல் பிக்சர்ஸ் எடுத்திருந்த ஒரு படத்துல இருந்து வந்தப்பட்டது தாங்க. ஆனா அது வந்து அவங்களோட கம்பெனில எடுக்கப்பட்டதுனால சோ அதுல இருந்து அவங்களே காப்பிரைட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சோ இந்த கார்ல எப்படிலாம் திருடுனா இருக்குன்ற ஒரு கற்பனை கதையில இருந்து கொண்டு வந்ததுதாங்க இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ன்றது. சோ இதுல வந்து நிறைய பேர் வந்து ஒரிஜினலாவே ஸ்டண்ட் மேக்கிங்ல இருந்து எல்லாமே ஒரிஜினலாவே பண்ணிருக்காங்க. சோ இதுல பால் வாக்கர்லாம் அவர் பண்ணி அவரோட உயிரிமே விட்டுருக்காரு. சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரியாலிட்டியா எடுக்கப்பட்ட ஒரு படம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற 9th டாபிக் யாரை பத்தினா ஹிட்லரை பத்தி தாங்க. நம்ம ஹிட்லர் ஞாபகம் வந்தாலே நம்மளுக்கு சர்வாதிகாரி, ஒரு பயங்கரமா போர் புரிஞ்ச ஒருத்தர் தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். சோ அவர் என்னென்னலாம் கண்டுபிடிச்சாருன்றத பார்க்கலாம். சோ ஹிட்லர் முத நாசிக் யூனியன்ட்ட என்ன மாதிரி கேட்டிருக்காருன்னா ஒரு டெட்லியஸ்ட் வெப்பனை உருவாக்குங்கன்ட்டு பல நாசிக்ட இருந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் எல்லாம் வாங்கி ஒரு கம்பெனி கொடுத்திருக்காருங்க. அவங்க வந்து டெட்லியஸ்ட் வெப்பன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிற ஒரு கம்பெனி. சோ அவங்க வந்து அதுல வேலை பார்க்குற ஒருத்தர் தான் வெர்னர் க்ரூனர். அந்த வெர்னர் க்ரூனர்ன்றவர் MG42 ஒரு கண்ணை கண்டுபிடிச்சாருங்க. MG42ன்றதுக்கு விரிவாக என்னன்னா மிஷின் கன் 42. அந்த மிஷின் கன் 42. சோ அதுல வந்து அதோட செகண்ட் ஃபார்ம் இன்னொரு ஃபார்ம் என்னன்னா மிஷின் VV-HR42ன்றதாங்க அந்த கன்னோட இன்னொரு பேரு. சோ அவங்களுக்கு அப்ப தெரியாது அது ஒரு டெட்லியஸ்ட் வெப்பன் இந்த வேர்ல்டுன்னே தெரியாது. சோ எதிரிகள் அவங்கள சுட்டாலுமே அந்த கன்னுல இருந்து அடிச்சாலே அந்த குண்டு ரிப்பீட் ஆகப்பட்டு எதிரி மேலேயே போய் தாக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெப்பனாவே அமைஞ்சிச்சு. சோ ஹிட்லர் இந்த மாதிரி போர் புரியறதுக்கு பல வழிகளை கண்டுபிடிச்சிருக்காருங்க. சோ அவர் சர்வாதிகாரின்றது மட்டும் இல்லாம பயங்கரமான போர் புரிஞ்ச ஒரு மூளைவாதினே சொல்லலாம். சோ அவரை பத்தி தெரியாதுன்னு பல டாபிக்ஸ்ல இருக்கு. சோ அடுத்த வீடியோல உங்களுக்கு அதை போடுறேன்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற 10th டாபிக் என்னன்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச WWE தாங்க. ஆனா அப்ப சொல்லியிருந்தாங்க WWE வந்து MS தோனி சாருக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அதுல இருந்து ஒரு டாபிக் எடுத்து போடலான்னு தாங்க போட்டேன். சோ அதுல வந்து WWEல வெளியே வந்து ஒரு கொசுவை கூட அடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது வந்து இந்த சார்பட்டா பரம்பரை சொல்லுவார் பார்த்தீங்களா, வெளியே வந்து யாரும் அடிக்கக்கூடாது. அந்த முறையை வந்து WWEல இன்னுமே பின்பற்றிட்டு தாங்க வர்றாங்க. ராண்டி ஆர்டன் முத வந்து RKOன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு வந்து RKOனா என்னன்னா, அவரோட முழு பேரே அதுதான். RKOனா ராண்டி கீர்த் ஆர்டன். அவர் போடுற அந்த ராண்டி கீர்த் ஆர்டனை அவர் பினிஷராகவே அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாருங்க. ஸோ இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது வந்து இப்போ வந்து 2020 இருக்கிறதுலே சம்பளம் கம்மியா வாங்கின ஒருத்தவங்கன்னா லிவ் மார்கன்றவங்க வருஷத்துக்கு $80,000 தாங்க வாங்கியிருக்காங்க. $80,000 நீ என்ன சொல்லலாம், என்னடா அது அதிகமா சொல்ற, இதுவே கம்மின்றேன்னு சொல்லலாம். ஆனா அவங்க வந்து வருஷத்துக்கு $80,000 தான் வாங்கியிருக்காங்க. $80,000 நம்மளோட இந்திய பண மதிப்புக்கு வெறும் 60 லட்சம் ரூபாய் மட்டும் தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து WWEல பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நான் இதை வந்து அடுத்த பாட்டில் உங்களுக்கு சொல்றேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அன்பா. என்னோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போடுற நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ என்னோட பிளஸ் மைனஸை நீங்க சொல்லுங்க. ஸோ அப்படின்னா தான் என்னோட வந்து எல்லாத்தையுமே திருத்திக்க முடியும். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ ரைட் அப்போ திக்கி இருப்பேன். ஸோ அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. ஸோ என்னோட பிளஸ் மைனஸ் சொல்லுங்க, எல்லாத்தையுமே நான் திருத்திக்கிட்டு உங்களுக்கு நான் நல்ல வீடியோஸ்ல நிறைய போடுவேன். தேங்க்யூ.